அக்கு ஹீலர் ஜெரினா பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து விக்கல் ஹிக்கப்ஸ் பற்றி நான் சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து எங்களுடைய சேனல் ஜரின்ஸ் அக்கு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வர்ற எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான வீடியோஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் டைப் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கான் இருக்கும், அதை டச் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நான் வீடியோ போட கூட வரும், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து விக்கல் பற்றி சொல்ல போகிறேன். விக்கல் வந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு விக்கல் வருது, அப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு அந்த மைல்டாக வருது, வந்து ஸ்டாப் பண்ண முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது காது, அவங்கவுங்களுடைய காது, இப்போ காது இப்படி இருக்குன்னா காதில் வந்து ஒரு ஹோல்ஸ் இருக்கும்ல, ரெண்டு பக்கம், ரெண்டு காதுலுமே. இப்போ இந்த லெஃப்ட்டு நான் வரைஞ்சிருக்கேன் காது, அதில் காதில் இருக்கிற ஹோல் இருக்கு இல்லையா, அந்த ஹோல், அந்த குழி, அதை வந்து இந்த விரலை வச்சு நல்லா அழுத்தி பிடிக்கணும். ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, ஆள்காட்டி விரலை வச்சு நல்லா அழுத்தி ரெண்டு காதுலையும் ரெண்டு ஆள்காட்டி விரலையும் வச்சு அழுத்தி பிடிக்கணும். அது எடுக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஒரு சிலருக்கு விக்கல் வந்து சரியாயிடும். எல்லாருக்கும் சரியாகும்னு சொல்ல முடியாது. மைல்டாக விக்கல் வந்தவங்களுக்கு வந்து இந்த காது குழியை அழுத்தும் போது சரியாயிடுங்க. காது குழி அழுத்தம், காது குழி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அது சரியாக போயிடும். அப்புறம் சிலருக்கு வந்துட்டு இல்லை இது பண்ணி எனக்கு சரியாகலை, ஒரு சிலருக்கு சரியாகும், ஒரு சிலருக்கு சரியாகாது. அது கண்டினியூஸாக வந்துட்டு இருந்துச்சுன்னா. செகண்டாக இன்னும் கொஞ்சம் வீரியமாக விக்கல் வர்றவங்க என்ன பண்ணலான்னா, அன்னாசி பழம் இருக்கு இல்லையா, அன்னாசி பழ ஜூஸு, அன்னாசி பழ ஜூஸ் இருக்குல்ல, அந்த ஜூஸில் வந்து பெருங்காய பொடி கலந்து குடிக்கணும். அன்னாசி பழம் ஜூஸில் வந்து பெருங்காய பொடி சும்மா கொஞ்சமாக போட்டு, பெருங்காய பொடி போட்டிங்கன்னா போதும், போட்டு நல்லா கலந்து அந்த ஜூஸ் குடிச்சிங்கன்னா ஒரு சிலருக்கு சட்டுன்னு நின்றோம். இல்லைன்னா முள்ளங்கி ஜூஸ் கூட குடிக்கலாம், அதில் கூட பெருங்காய பொடி போட்டு குடிக்கலாம். நீங்கள் அது மாதிரி குடிக்கும் போது சட்டுன்னு நின்றோம், விக்கல் வந்து சரியாக போயிடும். அதுலேயும் சரியாகலை, எனக்கு வந்து கண்டினியூஸாக விக்கல் வருது அப்படின்னு சொல்கிறவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, எங்கள் அக்குபஞ்சர் பாயிண்ட் யூஸ் பண்ணலாம். அக்குபஞ்சர் பாயிண்ட் மட்டும் இல்லாமல் நான் அடுத்த இதில் இதை அழிச்சிட்டு நான் அடுத்ததில் வந்து அந்த பாயிண்ட்டை எப்படி டச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேங்க. நீங்கள் வந்து மூச்சு, இப்போ நம்ம நார்மலாக வந்து மூச்சு வெளியே விடுறோம், இழுக்கிறோம் இல்லையா, மூச்சு இழுக்கிறோம், மூச்சு வெளியே விடுறோம், அந்த மாதிரி அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்குது. நம்ம வந்து இப்போ விக்கல் வரவங்க என்ன பண்ணணும்னா, அந்த மூச்சு வந்து ஒரு ½ மினிட் அல்லது 1 மினிட் இழுத்து பிடிச்சிக்கணும், தக்க வச்சுக்கணும். அது உள்ள வந்து மூச்சு இழுத்து பிடித்தல், மூச்சு இழுத்து பிடித்தல், அதாவது உள்வாங்கி வச்சுக்கணும், வெளிவிடாமல் மூச்சை இழுத்து உள்ளேயே வச்சுக்கணும். ஒரு ½ மினிட் அல்லது 1 மினிட் வைக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு வச்சுட்டு விட்டுருங்க, லூஸாக விட்டுருங்க, மூச்சு காற்றை வெளியே விட்டுருங்க. அப்படி விட்டோம்னா உங்களுக்கு விக்கல் வந்து ஸ்டாப் ஆகிடும். இந்த 3 மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல், இந்த 3 மெத்தட் மட்டும் இல்லாமல் சிலருக்கு என்ன ஆகும்னா, விக்கல் வந்து ½ hour விக்கல் இருக்கும், 1 hour இருக்கும், ½ a day இருக்கும், அரை நாள் முழுக்க விக்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணாலும் விக்கல் சரியாகாது. ஒரு சிலருக்கு விக்கல்னாலேயே இறந்து போனவங்க கூட இருக்காங்க. அதாவது அந்த விக்கல் வந்து ஸ்டாப் ஆகாமல் அதனால் இறந்து போனவங்க கூட இருக்காங்க. அந்த மாதிரி விக்கல்ஸ் நான் ஸ்டாப்பாக வருது. நைட்டு ஒரு 12 மணிக்கு எனக்கு வந்துச்சு, 1 மணி ஆச்சு, 2 மணி ஆச்சு, 3 மணி ஆச்சு, விக்கிட்டே இருக்கேன், தூங்கவே இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேங்க. இப்போ வந்து வரி எலும்பு இருக்கும், எல்லாருக்கும் வரி எலும்பு இருக்கும் இல்லையா, நெஞ்சில் வரி எலும்பு இருக்கும், இங்கெல்லாம் எலும்பாக இருக்கும், இந்த சைடு வந்து வரி எலும்பு வரும் இல்லையா, இது வரைக்கும் வரும். அப்போ இங்கே ஒரு பள்ளம் இருக்கும், இங்கே அந்த பள்ளம் ஒரு குழி இருக்குங்க, இங்கே நெஞ்சு குழி, இது வந்து நெஞ்சு குழி, நெஞ்சு குழி, நெஞ்சு குழி எல்லாருமே தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே எலும்பு எதுவுமே இல்லாமல் பள்ளமாக இருக்கும், அதுதான் நெஞ்சுக்குழி. அந்த நெஞ்சுக்குழியிலேருந்து யாருக்கு விக்கல் வருதோ அவங்களுடைய கட்டவரலை வச்சு நீங்கள் அளந்து, கட்டவரலை வச்சு இப்படி அளந்தீங்கன்னா ஒரு கட்டவரலோட நீளம் அளந்தீங்கன்னா இங்கே ஒரு பாயிண்ட் வரும். அந்த பாயிண்ட்டு தான் நல்ல பெயின் இருக்கும், நல்லா வலிக்கும் உங்களுக்கு. யாருக்கு விக்கல் வருதோ அவங்களுக்கு வந்து இந்த பாயிண்ட் நல்லா வலிக்கும். இந்த பாயிண்ட்டை வந்து அவங்களோட கட்டவரல் அளவு நான் இங்கே எழுதுகிறேன், அளவு
அவரவர் யாருக்கு விக்கல் வருதோ அவங்களுடைய கட்டை விரல் நீளம், கட்டை விரல் நீளம். சரிங்களா? அதாவது இங்கிருந்து இது வரைக்கும் அளந்தீங்கன்னா கட்டை விரலோட நீளம் வரும். இந்த கட்டை விரலோட நீள அளவுக்கு இந்த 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 நீளம் வரும். இந்த நெஞ்சுக்குழியிலிருந்து அளந்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வருது இல்லையா, அந்த பாயிண்ட் வந்து நல்லா பெயின் இருக்கும். அந்த பாயிண்ட்டை வந்து அவங்கவுங்க கட்டை விரல் வச்சும் அழுத்திக்கலாம். இல்லை விக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா அவங்க கட்டை விரலுக்கு அளந்துட்டு யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ விற்கிறாங்களோ அவங்களுடைய கட்டை விரலுக்கு அளந்துட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கலாம். அழுத்தி பிடிச்சி நல்லா அழுத்தி பிடிக்கணும். அரை நிமிஷம் அல்லது 1 நிமிஷம் அழுத்தி பிடிக்கணும். வலிக்குது சொல்லுவாங்க, வலிச்சாலும் விடவே கூடாது, அழுத்தி பிடிக்கணும். பிடிச்சிட்டு நீங்கள் கட்டை விரல் எடுக்கிறதுக்குள்ள அந்த விக்கல் வந்து ஸ்டாப் ஆகிடும். ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா ஃபுல்லாக ஸ்டாப் ஆகாது. ஸ்டாப் ஆகாமல் என்ன ஆகும்னா அதனோட வீரியம் கம்மியாகும். அதாவது கண்டினியூஸாக எடுக்கிற விக்கல் வந்து கொஞ்சம் கேப் விட்டு விடுவாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக விக்கல் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திரும்பியும் இதே பாயிண்ட்டை வைக்கணும். இதே பாயிண்ட்டை வைக்கும் போது இன்னும் அதனுடைய வீரியம் கம்மியாகி நல்ல கேப் விட்டு விக்கல் வரும். அதுக்கப்புறமா ஒரு 3வது தடவை நீங்கள் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக ஸ்டாப் ஆகிடும். ஒரு சிலருக்கு ஒரு டைம் வைக்கிறக்குள்ளுமே ஃபுல்லாக ஸ்டாப் ஆகிடும். இப்போ 2 மணி நேரம் 3 மணி நேரம் விக்கிட்டுலாம் எங்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க. நான் வந்தோடனே நீங்கள் டச் மட்டும் கொடுப்பேன், விரலை எடுக்கிறக்குள்ளேயுமே அவங்க விக்கல் வந்து ஸ்டாப் ஆகிடும். மோஸ்ட்லி ஒரு டைம் வச்சோடனே அவங்களுக்கு வந்து சரியாயிடும், விக்கல் வந்து சரியாயிடும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி ரிசல்ட் இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது விஷயம் தெரியணும், பாயிண்ட் வைக்கணும், எனக்கு இது க்யூர் ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் அதை பற்றி நான் சொல்கிறேங்க. ஓகே, தேங்க்ஸ்.